ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு வாழைப்பழம் போண்டா. வாழைப்பழத்தை வச்சுட்டு நம்ம எப்படி போண்டா செய்யலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறீங்க. அதில் ஒரு அரை கப் போல் சீனி ஆட் பண்ணிக்கிறோம், சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். இதை நல்லா பவுடர் மாதிரி திரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ 2 வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்த வாழைப்பழம் 2 எடுத்துகிட்டு அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபுல்லாக நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டியாக வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா வாழைப்பழமே கொஞ்சம் தண்ணி மாதிரி தானே இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம அப்படியே பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டே பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி வந்ததும் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். இல்லை அப்படின்னா சோடாப்பு போட்டுட்டிங்க அப்படின்னா உடனே பண்ணிடலாம் போண்டா. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற வச்ச மாவை எடுத்து சின்ன சின்னதாக போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. இது போடுறப்போ ஷேப் கிடைக்காது. ஸோ நீங்கள் கையில் உங்களுக்கு எவ்வளோ சின்னதாக வேணுமோ இல்லை பெருசாக வேணுமோ ஷேப் மட்டும் கிடைக்காது. சைஸ் நீங்கள் எப்படி போட்டு எடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும். நல்லா செவந்து வர்ற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகிடும். மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சுவையான வாழைப்பழ கோதுமை போண்டா ரெடி ஆகிடுச்சு. ஷேப் தான் கொஞ்சம் காமெடியாக இருக்குது, இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருந்தது. நிஜமாகவே நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த டெக்கரேஷன் பண்ணி எடுத்தாச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டெக்கரேஷன் பண்ணி கொடுங்க, அப்போ இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து சாப்பிடுவாங்க. கோதுமை மாவில் ஹெல்த்தியான போண்டா ரெடி ஆகிடுச்சு. வாழைப்பழம் நல்லா பழுத்த பழம் 2 இருக்குது, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரில, சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.